வீட்டு விலங்குகள். வீட்டு விலங்குகள். நமது அன்றாட வேலைகளில் உதவிக்காக சில விலங்குகளை நம் வீட்டில் வளர்க்கின்றோம். இவற்றிற்கு வீட்டு விலங்குகள் என்று பெயர். ஆடு, ஆடு. பசுமாடு, பசுமாடு. காளை மாடு, காளை மாடு. நாய், நாய். பூனை, பூனை. கோழி, கோழி. சேவல், சேவல். வாத்து, வாத்து. வான்கோழி, வான்கோழி. ஒட்டகம், ஒட்டகம். முயல், முயல். கழுதை, கழுதை. பன்றி, பன்றி. செம்மறி ஆடு. செம்மறி ஆடு. நன்றி. நன்றி.